வணக்கம் நண்பர்களே, டிஎன்ஜி கிரியேஷனுக்கு தங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எம்என்சி வேலையை விட்டுட்டு பெருஞ்சாதி கோழிகளை 400க்கும் மேற்பட்ட கோழிகளை வளர்த்து அதனோட குஞ்சுகளை விற்பனை பண்ணிட்டு வராரு. உங்களுக்கு அவங்களுடைய தொடர்பையும் விலாசம் வேணுங்கிறவங்க காணொலியை முழுமையாகவும் நிதானமாகவும் பாருங்கள் கடைசி வரைக்கும். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா வணக்கம். அண்ணா உங்கள் பேருங்க? என் பேர் தப்ரேஸுங்கண்ணா. அண்ணா நீங்கள் எத்தனை வருஷமாங்கண்ணா இங்கே கோழி வளர்த்திட்டு இருக்கீங்க? இங்கே நான் ஒரு 3 வருஷமாக கோழி வளர்த்திட்டு இருக்கேங்கண்ணா. சரிங்கண்ணா, இப்போ நீங்கள் வளர்த்திட்டு இருக்கிறதெல்லாம் என்ன ரகங்க? இது எல்லாம் ஒரிஜினல் பெருவடைங்கண்ணா. அசீல் கட்டு இப்போ உங்ககிட்ட வாங்கிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம அதுலேருந்து குஞ்சு எடுத்து நம்ம சண்டை பழக்கலாங்களா? பழக்கலாங்க. உங்களுக்கு வாங்கிட்டு போனீங்கன்னா 1 மந்த்லேயே தெரியும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு தரமாக? அந்த அளவுக்கு குஞ்சு தரமாக இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொட்டகை என்ன கீற்று கொட்டகை அமைச்சிருக்கீங்க? ஆமாங்க. இது எத்தனைங்கண்ணா கீற்று? இது 39க்கு 19. 39க்கு 19. ஆனால் நீங்கள் இது மாதிரி கோழிகளை பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்துறீங்களா? ஆமாம், ஃபுல்லாக மேய்ச்சல் முறையில் தான். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ பகலில் வெயில் வராதுக்கு முன்னாடி வரைக்கும் மேய்ச்சலில் இருக்கும். இப்போ வெயில் வந்தோடனே உள்ளே அடைச்சிருவேன் நான். இப்போ ஆஃப்டர்நூனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓப்பனில் தான் இருக்கும். சாயந்தரம் நேரம் 3 மணிக்கு மேலே ஃபுல்லாக ஓப்பனில் விட்டுருவேன். ஃபுல்லாக மேய்ச்சலில் இருக்கும். ஆனால் இப்போ உங்கள்கிட்ட மொத்தம் எத்தனை கோழிகள்ங்க? எண்ணிக்கை எவ்வளோ இருக்குங்க? இப்போ என்கிட்ட மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 450 500 இருக்குங்கண்ணா. 500. அதில் வெடை பார்த்தீங்கன்னா 350 இருக்கும். சேவல் ஒரு 100 இந்த மாதிரி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா சேவல் வெடை எல்லாம் இப்படி விட்டுருக்கீங்கல்லங்கண்ணா. இப்போ நீங்கள் குஞ்சு வரும்போது எப்படி வருங்க? குஞ்சு வரும்போது நான் இந்த விடைக்கு இந்த சேவலை தனியாக பிரித்து தான் போடுவேன். ஒரு 4 விடையை எடுத்து விட்டுட்டு ஒரு சேவல், மறுபடியும் இன்னும் மதியானத்துக்கு மேலே ஒரு 4 விடையை இறக்கி விட்டுட்டு இன்னொரு சேவல், அப்படியே மாற்றி தான் நான் பண்ணிகிட்டு இருப்பேன். ஓ, இதுக்கு தனியாக கூண்டு வச்சுருக்கிறீங்க? கூண்டு வச்சுருக்கேங்கண்ணா. கூண்டுலேயே கூட சேவலை விட்டுருவேன் நான். சேவலையும் விட்டு 4 பொட்டையை அப்படியே விட்டுருவேன் நான். ஓ, அப்போ உங்களுக்கு தரமான குஞ்சு? தரமான குஞ்சுகளாக தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ என்னோடய விடையை பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒவ்வொன்றும் 3.5 4 கிலோ வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி சேவல் 4.5 கிலோ 5 கிலோ சைஸ் இருக்கிற சேவல் தான் நான் மேட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் குஞ்சுகளும் நல்ல தரமாக தான் வரும். இந்த மாதிரி சேவலை தான் ப்ரீடிங்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல தரமான சேவலை தான் போட்டுட்ருக்கிறேன். அது தரமான பொட்டை தான். ஆனால் இப்போ இதை மட்டும் ஏங்க கட்டி போட்டு வச்சுருக்கீங்க? இதுன்னு இல்லை, இப்போ ஒரு 10 சேவலை கட்டி போட்டிருக்கேன். பொட்டை எந்த பொட்டை வேணுமோ அதை நம்ம இறக்கி விட்டோம்னா அது தானாக மிதி வாங்கிட்டு போயிடும். ஒரு நாள் மிதிச்சுன்னா 2 நாளைக்கு அது முட்டை விடும். அப்படியே மாற்றி ரொட்டேஷன் டைப்பில். இந்த சேவலை பார்த்தீங்கன்னாலே தெரியும், 5-5.5 கிலோ இருக்கும். இது அந்த பொட்டையை மிதிக்கும்போது அந்த குஞ்சு இன்னும் தரமாக வருங்க. இது இப்போ எத்தனை நாள் ஆகுதுங்க இந்த சேவலுக்கு? இந்த சேவல் இப்போ 1.5 வயசுங்க. 1.5 வருஷம் ஆகுது. அந்தாங்க பொட்டைங்க. இப்போ லைனாக கட்டி போட்டிருப்பேன். பொட்டைங்களும் சேவலும் கரெக்டாக அது கரெக்டாக அந்த சேவல்கிட்ட அதோட இதுக்கிட்ட அது மிதி வாங்கிட்டு போயிடும். நீங்கள் பொட்டைங்களை பார்த்தீங்கனாலே தெரியும். ஆனால் இப்போது கேனில் கொண்டு ஒரு மருந்து மாதிரி ஊற்றுனீங்கல்லங்கண்ணா, அது என்னதுங்க? அதான் அது பஞ்சகாவியங்கண்ணா. சரி, நான் கோழிக்கு 1 வீக்லேருந்தே அது கொடுக்க நான் பழக்கிடுவேன். நீங்கள் எதாவது புதுசாக கொடுத்தீங்கன்னா கோழிக்கு பிடிக்காது. அது சின்ன குஞ்சாக இருக்கும் போதுலேருந்தே நான் கொடுத்து பழக்கிறேன். இந்த பஞ்சகாவியங்கிறது கோழி, ஆடு எல்லாத்துக்கும் எல்லா விலங்கினங்களும் பறவைகளுக்கும் கொடுக்கலாம். இல்லைங்க, அதான் கோழி பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ருசிச்சு குடிக்குது இல்லைங்க. அது இன்னும் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் அந்த இதே காலி ஆயிரும். அது தீனி எடுக்குதோ இல்லையோ பஞ்சகாவியத்தை அவ்வளோ டேஸ்ட்டாக அது குடிக்கும். அது பஞ்சகாவியை கொடுக்கறதோட முக்கிய நோக்கம் எதுனாலங்க? கோழிங்களுக்கு 1 வாரத்துலேருந்தே கொடுக்கறதா சொன்னீங்க. ஆமாங்க, 1 வாரத்து குஞ்சுலேருந்து வாரத்தில் ஒரு 2 நாள் நான் கொடுப்பேன். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஒன்றும் அவ்வளோக்கும் நோய் எதுவும் தாக்காது. அதுவும் பொட்டை கோழிங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டை ஈல்டு தாய் கோழிங்களுக்கெல்லாம் அதிகமாக வரும். முட்டை சைஸும் கொஞ்சம் ஒரு நல்லா இருக்கும். கோழியினுடைய வளர்ச்சியும் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தா உங்களுடைய நாய்க்குட்டி கூட அந்த பஞ்சகாவியத்தை ருசி. ஆமாம், அதுவும் ருசிச்சு குடிக்கும். அது பஞ்சகாவியை கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்கிறீங்க? நல்லது தான் அண்ணா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கோழிகளை பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காகவும் கொடுக்குறீங்க? ஆமாம், இறைச்சிக்காகவும் கொடுத்துட்ருக்கேன். கிலோ 450 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன். இறைச்சிக்கு யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இப்போ ஒரு நாள் குஞ்சாகவும் நான் ஃபோக்கஸ் பண்ணி இப்போ கொடுத்துட்ருக்கேன். இப்போ ஒரு நாள் குஞ்சு வளர்த்த முடியாத, அந்த ப்ரூடிங் போட தெரியாது அப்படி சொல்கிறாங்களுக்குலாம் நான் 1 மந்த்தாக சிக்ஸாக வளர்த்தி அதையும் சேல் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2021 ஒரு நாள் குஞ்சுகள் என்ன விலைங்க? நான் இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப காஸ்ட் கொஞ்சம் அதிகமாகுதுண்ணா. அதனால் இது கட்டுக்குன்னு வாங்குறதுனால 100 ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்கேன். ஒரு நாள் குஞ்சு? ஒரு நாள் குஞ்சு 100 ரூபாய்க்கு விற்றுட்ருக்கேன். ஒரு மாத குஞ்சுகளுங்க? அது 170 160 அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கேன். ஓ, 1 மாதத்து குஞ்சு வாங்கிக்கலாம்? வாங்கிக்கலாம், வேணும்னா வாங்கிக்கலாம். நீங்கள் அது முன்னாடியே
அட்வான்ஸ் பே பண்ணி சொல்லியிருந்தீங்கன்னா இந்த என்ன அளவு லிமிட் வேணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த அளவுக்குள்ள எண்ணிக்கை. ரைட்டுங்க. அண்ணா உங்களுடைய விலாசம் சொல்லுங்கண்ணா, கோழி வேணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க. தப்ரேஸு, புதுப்பாளையம் போஸ்ட்டு, மண்மங்கலம் தாலுக்கா, கரூர் டிஸ்ட்ரிக்ட்டுங்க. கரூர் டிஸ்ட்ரிக்ட். அண்ணா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்கள். 7010657961. சொல்லுங்கள். இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த நம்பருக்கு நான் அப்போ சிறிது நேரம் கழித்து உங்களுக்கு நான் தொடர்பு கொள்கிறேன். தரமான பெருஞ்சாதி குஞ்சுகள் வேணும், இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தோஃபிஸ் அண்ணங்கிட்ட வாங்கி பயன்பெறுங்க. மேலும் உங்களுக்கு இதை பற்றின இந்த பண்ணையை பற்றின தகவல்கள் ஏதாவது வேணும், உங்களுடைய சந்தேகங்கள் இருந்தால் எங்களுடைய முகநூல் பக்கமான டிஎன்ஜி கிரியேஷனில் தெரிவிங்க. முகநூல் பக்கத்தோட லிங்க், ஃபேஸ்புக் பக்கத்தோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டியில் இருக்குங்க. மேலும் இயற்கை விவசாயம் சார்ந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எங்களோட இணைஞ்சு பயணிக்கணும் அப்படின்னா எங்களுடைய முகநூல் குழு, அதான் எங்கள் ஃபேஸ்புக் குரூப்புங்க, அதனோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டியில் இருக்குங்க. இணைஞ்சு பயணிங்க. மேலும் உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், ஒரு விருப்பம் தெரிவிங்க. உங்கள் கருத்துக்கள் எதுவாயினும் கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு ஷேர் பண்ணி பகிருங்க. மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.